குக் வித் கோமாளியோட ஃபைனல் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு மீடியா வேர்ட்ஸ். குக் வித் கோமாளியோட ஃபைனல் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மைண்ட் கோபி அண்ணா தான் டைட்டில் வின்னர். சிருஷ்டி வந்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப், விசித்ரா அம்மா வந்து செகண்ட் ரன்னர் அப். யாரெல்லாம் இந்த எபிசோடை பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸும் கொடுத்தாங்க. ஜிபி முத்துக்கு அட்வான்டேஜ் நாயகங்கிற அவார்ட் கொடுத்தாங்க. மோனிசாவுக்கு பெஸ்ட் ஃபைண்ட் ஆஃப் தி இயர் கொடுத்தாங்க. குரேஷிக்கு மாஸ் பெர்ஃபார்மருங்கிற அவார்ட் கொடுத்தாங்க. சுனிதாவுக்கு லக்கி சாமுங்கிற அவார்ட் கொடுத்தாங்க. புகழுக்கு ஆட்ட நாயகனுங்கிற அவார்ட் கொடுத்தாங்க. நம்ம எல்லாருமே சிவாங்கி ஆண்ட்ரினெலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம். பட் சுச்சுவேஷன் அப்படி இன்றைக்கி அவங்களோட டே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னவாக இருந்தாலும் அட்லாஸ்ட் எல்லாருமே ஹாப்பியாக தான் போனாங்க. நெக்ஸ்ட் சீசனுக்காக வெயிட் பண்ணுவோம். ஸ்டே டியூன்ட். சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.